చేసుకొచ్చండి. You know, the early Christians were first called, the disciples were first called Christians at Antioch. You are my disciples indeed. May the Lord give to you the word in spite of any natural discomfort. ఇవిధమైన ఏకకురియ అసౌకర్యం ఇருந்தாலும் கூட దేవుని దారిమకురి உங்களுக்குரிய వాటి కొడుపారాక సహజమైన అసౌకర్యం ఏది ఉన్నా దేవుడు తన వాక్యాన్ని మీకు అనుగ్రహించును గాక. Let us turn to the book of Acts. అపొస్తలుల నడవడికల పుస్తకంతో తిరుపుவோம். అపొస్తల కార్యాలను చూద్దాము. 26th chapter. 26వ అధ్యాయం. 26వ అధ్యాయము. Acts chapter 26. Apostles 26. Apostle karyam 26th adhyayam. Let's just look at the first verse. Mudala vasanathai naam paarkala. Modati vachanam chuddamu. Before we go to verse 22. 22nda vasanathai paarpadharku munbaga. 22 sadavadaniki mundu. Then Agrippa, that is King Agrippa, said unto Paul, Agrippa Raja, Pavulai Noki, Rajan Agrippa Paulan Suchi, you are permitted to speak for yourself. Nee unakaga pesa unakku uttaravu agirathu endral. Nee pakshamana cheppukonnadaku neeku selavainadu nenu. Then Paul stretched forth the hand and answered for himself. Appudu Paul kai neeti tanakaga uttaravu solla thodanginar. Appudu Paul chey chaasi ilaga samadhanam cheppasaginu. Shall we read from the 19th verse, please? 19th vasanathilindu naam aasikala. 19 nundi kuda manam chaduvam. Whereupon, O King Agrippa, Agrippa Rajave, kabatti Agrippa Raja, I was not disobedient unto the heavenly vision. నానంద పరమ దర్శనతికి కీల్పడియాదవనా ఇరుకవిల్లై. ఆకాశం నుండి కలిగిన దర్శనము నేను అవిధేయుడను కాక. But showed first unto them of Damascus. ముందు దమస్కవిలో. మొదట దమస్కులోని వారికి. And at Jerusalem. యెరూషలేములో. యెరూషలేములోను. And throughout all the coasts of Judea. యూదయ దేశమంతటను. And then to the Gentiles, that they should repent and turn to God and do works meet for repentance. ప్రజాదేరితిలి నాన్ పోయి దేవునితిరికి మనందరిమి గుణపడవు మనందరిమి కేతక్రియలై చేయం వేణుమెందు అరివితే. తరువాత అనజనులకును వారు మారుమనసు పొంది దేవునితట్టు తిరిగి మారుమనసు తగిన క్రియలు చేయవలని ప్రకటించుచుంటిని. For these causes the Jews caught me in the temple and went about to kill me. ఇది నిమిత్తం యూదులు దేవాలయతలే నన్ను పిడితి కొలే చేయ ప్రయత్నం పనినార్గే. ఈ హేతు చేత యూదులు దేవాలయంలో నన్ను పట్టుకొని చంపుటకు ప్రయత్నం చేసిరి. Having therefore obtained help of God, I continue unto this day witnessing both to small and great. అరాలం దేవ అనుగ్రహం వచ్చి నేను ఇన్నాల్ వరకు సిరియరుకు పెరియరుకు సాక్షి కొరి వరిగరే. అయినను దేవుని వల్ల నేను సహాయం పొంది నేటి వరకు నిలిచి ఉంటి చిన్నలకు పెద్దలకు సాక్షిని ఉంటిని. Saying none other things than those which the prophets and Moses did say should come. తీర్కదర్శిగలు మోషేయు మున్నమే సొలిందబడి నడక వేండు మెందే. ప్రవక్తలను మోషేయు ముందుగా చెప్పినవి కాక మరి ఏమీ చెప్పక. Having therefore obtained help of God, deva anukiragam petti ainanu devuni sahayam pondi, I continue unto this day నానిన్నాల్ వరకు నేటి వరకు నిలిచి ఉంటిని విట్నెసింగ్ బోత్ టు స్మాల్ అండ్ గ్రేట్ సిరియరుకు పెరియరుకు సాక్షి కొరి వరిగరే అల్పులకును ఘనులకును సాక్షి ఇచ్చుచుంటిని. యు నో మై డియర్ ఫ్రెండ్స్ విట్నెస్ ఇన్ ఎ కోర్ట్ ఆఫ్ లా ఇస్ క్వైట్ క్రిటికల్. ఒక నీతిమంతతలే సాక్షియాగి ఇరుపదే మిగ ఆపతాన ముఖ్యమైన ఒక కార్యం. న్యాయస్థానములో సాక్ష్యమైనటువంటిది చాలా క్లిష్టమైనటువంటిది. I was there, I saw what happened. నేను ఇరుందేన్ ఏన నడందే ఎనబడే కండే నేను అక్కడ ఉండినాను దాని చూచాను. I witnessed the scene. నేను కాచియే కండే ఆ పరిస్థితిని అంతా నేను చూచాను.
Well, you know that eyewitness account is so important. கண்கூடாக பார்த்த அந்த சாட்சியினுடைய அந்த வார்த்தைகள் மிக முக்கியம். சூச்சி செப்பே வரி சாட்சியம் சால பிராமுக்கியமானது. Normally we do not forget what we witness at first hand. நாம் கண்கூடாக பார்க்கிற ஒன்றை பொதுவாக நாம் மறந்து போகிறது இல்லை. மொதல்சாரிகா மனம் சூச்சி செப்பேட்டுவன்றது எப்படி கூட மர்ச்சிப்போமோ. I met a man outside the church where I had preached in Kano, Nigeria. நைஜீரியாவிலே கானோ நிலையத்திலே நான் பிரசங்கித்த அந்த ஆலயத்துக்கு வெளியே ஒரு நபரை நான் சந்தித்தேன். நைஜீரியாவிலே கானூர்லோ நான் பிரசங்கிச்ச தரத பைட்டுக்கு சென்ற ஒரு வ்யக்தியை கலசுக்குனான். And the pastor said, அந்த போதகர் சொன்னார், பாதிரி கார் நாத்து செப்பாரு, This man witnessed the massacre of his mother, wife and children. தன்னுடைய அம்மா மனைவி பிள்ளையே தன் கண் முன்னாக கொல்லப்படுவதை கண்கூடாக பார்த்தான் என்று சொன்னார். தன் தள்ளி தன் பாரியா தன் பிள்ளைன்னு தன் கண்ணில் எதிர்த்து சம்பவட்டானே சூச்சாடு. கானோ இஸ் எ வயலண்ட் டர்பியுலன்ட் சிட்டி. அந்த கானோ என்ற பட்டணமானது கொடூரம் நிறைந்த வன்முறை நிறைந்த ஒரு பட்டணம். கானோ என்றது ஹிம்சாத்மகமானது பட்டணமு. அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஆர் செக்ரிகேட்டட் இன்டு எ tiny section of the city. அந்த பட்டணத்திலே ஒரு சின்ன இடத்திலே கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒதுக்கி தனியே வைக்கப்பட்டார்கள். பட்டணங்களும் ஒரு சின்ன பிராந்தானிக்கு கிறிஸ்தவர்களை வேறு செய்தார்கள். And the rest of the city is Muslim. அந்த பட்டணத்திலே உள்ள மீதி மக்கள் எல்லாரும் முஸ்லிம்கள். மிகுந்த பட்டணம் அந்த மஹமதியில்தோ உள்ளது. Some of us cannot even imagine such an experience. நம்ம சிலர் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை குறித்து யோசித்து கூட பார்க்க முடியாது. நல்ல கொந்தரம் அலாண்ட அனுபவாన్ని கூட ஊகிச்சலேமோ. Where were we segregated from any place? எந்த இடத்திலுமே தனித்து பிரிக்கப்பட்டவர்களாக நாம் எப்பொழுதான் இருந்திருக்கிறோம்? மனம் எக்கடைன்னு வேறு செய்யப்பட்டாமா? Of course. If you want to go to Arunachal Pradesh, borders of China, China ilulla Arunachal Pradesh neengal sola virumina, meer Arunachal Pradesh velalana talaste, notwithstanding the fact that you are a national of this country, indha desathin kudimanagina irundalum kuda, nee desathil vainappatiki kuda, you are required to obtain a special permit. Oru visheshita anumadhiye neengal pettirukka vendum. Akkadiki veltaan neeku pratyekamana anumathi kavali. Of course it is a very awkward and unacceptable situation. இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. அது ஆமோத யோகியமான பரிசுத்தமே காது. You can't put any part of your own country as being out of bounds. உன்னுடைய சொந்த தேசத்தின் எந்த ஒரு பகுதியுமே நீங்கள் போகக்கூடாது என்று பிரித்து வைக்க முடியாது. நீ தேசத்திலே ஏ பாகான கூட அது பிரவேசிக்கிறதுக்கு வீல்லன்னு சொல்றதுக்கு மனசு காது. But of course these people of this subcontinent are quiet mice. ஆனால் இந்த தேசத்தினுடைய மக்களோ அமைதியான சுண்டெலிகளாக இருக்கிறார்கள். அயதே ஈ உபகண்டலோனி பிரஜலு சுண்டெலிகளாக உள்ளனர். Nobody squeaks. யாரும் சத்தம் போடுவதே இல்லை. யாரும் லைக் நார்மல் வாய்ஸ் எலுக்கெல்லாம் எவரு கிச்சிச்சலாடுறோம். இட்ஸ் த ஹோல் திங் இஸ் ராங். இது முழுவதுமே தவறு. அந்த தப்பே. ஹவபா அப்படி இருந்து ஏதேமனப்பட்டிக்கு டாக்கிங் அபவுட் witnessing சாட்சி இடுகிற இந்த காரியத்தை குறித்து பேசும்பொழுது சாட்சியம் குறித்து மாட்லாடேட்டப்படு இட் இஸ் எ வெரி ஸ்பான்டேனியஸ் திங். அது ஒரு தானாக நடக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு காரியம். அது சகஜமானட்டுவண்டி காரியமு. When you have witnessed a great spectacle, ஒரு பெரிய காட்சியை நீங்கள் அப்பொழுதுதான் பார்த்திருக்கும் பொழுது ஒரு பெரிய காரியம் நீ சூச்சினப்படு you will never forget it. நீங்கள் ஒருபோதும் அதை மறந்து போக மாட்டீர்கள். நீ ரெண்டு தான் மறவலேரு. Only once I saw Mr. Gandhi. ஒரே ஒரு முறை மட்டுமே நான் மகாத்மா காந்தியை பார்த்தேன். ஒக்கசாரி மாத்திரமே நான் காந்தி காரிని చూశాను. He was a diminutive man. ఆయన పొట్టివాడు బక్కచిక్కుగా ఉంటాడు. And he came out of the railway carriage on the day when he was observing silence. அமைதியாக அந்த நாள் இருக்கும்படியாக மௌன விரதத்தில் இருந்தார். அப்பொழுது ட்ரெயினில் இருந்து இறங்கி வெளியே வந்து கொண்டு இருந்தார். மௌன விரதம் பாட்டிச்சதற்காக ரயில் பண்ணிலிருந்து திகச்சாடு. Nothing so impressive.
He didn't speak any words. ஒரு வார்த்தையும் அவர் பேசவில்லை. கவச்சகரமான காரியமாக ஒன்றும் இருந்ததில்லை. ஆயிலையும் ஆகர்ஷணலேது மாட்லாடலேது. But just the fact that he had sacrificed so much. தான் இவ்வளவாக தியாகம் செய்தார் என்ற அந்த வெறும் உண்மை மட்டுமே. அதை எந்த தியாகம் செய்தார்ன்னு வாஸ்தவானி பற்றி. Had an electrifying effect upon all the college students. எல்லா கல்லூரி. Were sat down on the bare ground to witness this spectacle. இவரை பார்க்கும்படியாக அங்கு வந்து தரையில அமர்ந்திருந்த அந்த கல்லூரி மாணவர்கள் மேலே இது ஒரு பெரிய பாதிப்பை ஒரு முக்கியமான உணர்வை உண்டு பண்ணிட்டு இவரை தான் சொல்றதுக்கு கலாசால விஜயத்தில் அந்த கூட சைத்தன்யவந்தா சேசாடு. இட் வாஸ் இம்ப்ரெஸிவ். மிக அது உற்சாகம் அடையக்கூடியதா இருந்தது. அது சுடன் சில பாகம் உண்டினது. அன்பர்கெட்டபிள். மறக்க முடியாததா இருந்தது. மறுவரான சங்கடனா. பட் இட் வாஸ் நாட் நோ ரிடீமிங் ஃபேக்டர் அபவுட் இட். ஆனால் அந்த காரியத்தில் எதையுமே இந்த மீட்கக்கூடிய தன்மைக்குரிய காரியம் எதுவும் மஞ்சள் பலித்தம் வச்சேட்டுவது ஏமி லேது. வி ஹேட் த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் சீயிங் எ கிரேட் மேன். ஒரு பெரிய மனிதனை பார்த்த அந்த திருப்தி மட்டுமே அங்கு உண்டு. ஏதோ கொப்ப வியக்தி சூசினட்டு திருப்தி மாத்திரமே. Not so when you see meet Jesus. ஆனால் இயேசுவை நீங்கள் சந்திக்கும் பொழுதோ அப்படி அல்ல. அயிட்டு மீர் இயேசுவை கலசுக்குனப்பட அலா உண்டது. When you meet the Lord Jesus. ஆண்டவராக இயேசுவை நீங்கள் சந்திக்கும் பொழுது மீர் பிரபுவின் இயேசுவை கலசுக்குனப்பட your blind eyes are open. உம்முடைய குருட்டு கண்கள் திறக்கப்படுகிறது. நீ குருட்டு கண்கள் திறக்கப்படுதாய். Your wicked heart is transformed. உம்முடைய துன்மார்க்கமான இருதயம் முற்றிலும் மாறி போகிறது. நீ துஷ்டருடைய மாறி போத்தது. You know how negative people are. மக்கள் எவ்வளவு எதிர்மாறான தன்மை கொண்டவர்களா இருக்கிறார்கள். வித்திரேகமானவர்கள் உணர் தெரியுமா? The Bible says. பைபிள் சொல்கிறது. பைபிள் சொல்லுகிறது. Whatsoever things are pure and of a good report, think on these things. நன்மை உள்ளது எதுவோ நற்கீர்த்தி உள்ளது எவைகளோ அவைகளே நீங்கள் யோசித்துக் கொண்டிருங்கள் என்பதாக. ஏவி பவித்திரமைனவோ ஏவி மாண்யமைனவோ வாட்டி மீது மனசு பெற்றண்டி. Put that word of God right in front of you in your on your desk. முன்பாக இந்த வசனங்களை எழுதி வையுங்கள். நீ எதிர்கமி பலமே தினி பெற்றுக்கொண்டு கல்டிவேட் தட் ஹேபிட். அந்த பழக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். தினி அபியாசம் செய்யண்டி. பீயிங் பாசிட்டிவ். முன்னோக்கமான மனிதனாக இருங்கள். சானுகூல திருப்பதமோ. டுவெல்லிங் ஆன் ஹையர் பியூரர் things உன்னதமான இன்னும் அரிசுத்தமான அந்த காரியங்களிலே தரித்திருங்கள். உன்னதமான பவித்திரமான வாட்டி மீது மனசு பெற்றடமு. 70% of viewers of the internet are supposed to be viewing very salacious pornographic sites. இன்டர்நெட்டிலே பார்க்கிற மக்களிலே 70% மக்கள் அசுத்தமான ஆபாசமான அப்படிப்பட்ட படங்களை பார்க்க தான் அதை உபயோகப்படுத்துகிறார்கள். In terms of time. அவருடைய நேரத்தை வைத்து கணக்கிட்டு பார்த்தால் 70% அதற்காக தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. இன்டர்நெட்ல ஒரு சூசிய சமயங்களில் 70% காம சம்பந்தமானட்டுவంటి பூதபொம்மலன் சொல்றதுக்கு வாళ్ళు గడుపుతున్నారు. Now I don't know if anybody here is guilty of that. இங்க யாராவது அந்த குற்றத்தை புரிந்துள்ளவங்க இருக்கிறீங்களோ என்னவோ. இப்படின வர வரன அலட்டே தோஷம் செய்றேமோ எனக்கு தெரியாது. Let me tell you. இதெல்லாம் சொல்லட்டே. இந்த விஷயம் இதோ చెప్తాను. You're piercing yourself with many sorrows. அநேக துக்கங்களாலே உங்களையே உருவ குத்திக்கொண்டிருக்கிறீர்கள். அநேக துக்காலத்தோ நின்னே படுத்துக்கிட்டுனாவ். You are acquiring a heritage for your children. And grandchildren. உங்கள் பிள்ளை இருக்கிறது அது தோஷமானட்டுவంటి வாரசத்துவமும் சம்பாதனா. Now it is not a strange phenomenon that we don't produce witnesses and great missionaries. பெரிய சாட்சிகளையும் பெரிய மிஷனரிமார்களையும் நாம் உருவாக்காமல் இருப்பது ஒன்றும் ஒரு வினோதமான காரியமாக இல்லை. பெத்த மிஷனரிகளும் பெத்த சாட்சிகளும் நம்ம தயார் செய்யடம் லேதంటే அது வினதேமே காது. The talk at our tables is negative. Anam saapattu mejile pesigira pechi edirmaranade. Bhojana balavadamana sambhashana vitrekamainadi. Is critical of someone yarayo whether present or absent. Ange irukire illada yarayo kurithe kuraisolum pechaga irukirade. Samakshamalona parakshamalona vimarsinchuta. The whole process is very demeaning. முழுவதுமே அது தர குறைவாக கீழ்த்தரமாக இருக்கிறது. ஆ பதத்தம் கூட கிஞ்ச பரிசேதி. A very destabilizing. தடுமாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காரியமாய் அஸ்திரப்படுத்தேட்டுவంటిది. இட் டஸ் நாட் ப்ரொடியூஸ் ஹெல்த் ஆர்
peace or joy. ஆரோக்கியத்தையோ சந்தோஷத்தையோ சமாதானத்தையோ அது கொண்டு வருகிறது இல்ல. ஆரோக்கியானி சந்தோஷானி சமாதானம் இவ்வது. But the Christian testimony, ஆனால் கிறிஸ்தவ சாட்சியின் வரும்பொழுது, கிறிஸ்தவ சாட்சியமு, I know whom I have believed. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவே. என் நம்பினவான் நெருகுதுனோ. And I am persuaded that he is able to keep that which I have committed to him against that day. அன்னாளுக்காக நான் இடத்தில் ஒப்பு கொடுத்த காரியத்தை அவர் நிச்சயமா காத்துக்கொள்வார் என்பதை நிச்சயமா அறிந்திருக்கிறேன். நீ நான் அப்பகிச்சிருந்தான் அந்த வரை காப்பாற்றாடு என்ற நிச்சயத்தை நான் கொண்டது. There is simply no way to duplicate that kind of testimony இப்படிப்பட்ட சாட்சி anywhere in the world. உலகத்தின் எந்த மூலையிலும் இப்படிப்பட்ட சாட்சிக்கு போலியான இணையான சாட்சியை நீங்கள் உருவாக்க முடியாது. இலாண்டி சாட்சியానికి போலியான சாட்சியை చెప్పడం ప్రపంచకడన సాధ్యమే. I know whom I have believed. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவே. என் நம்பினவான் நான் எருகுதுனோ. I know that my redeemer liveth. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நான் அறிவே. நான் விமோசகர் சஜீவுடன் நான் எருகுதுனோ. In the midst of tragedy, துக்ககரமான சூழ்நிலை மத்தியிலே, விஷாதம் மத்தியிலோ, in the midst of desolation, பால் கடிப்புகளின் மத்தியிலே, பாடைப்பைனட்டுண்ட பரிஸ்தித்திலலோ, in the midst of personal privation, தனிப்பட்ட ரீதியாக எத்தனை இழப்புகள் மத்தியிலே, வெற்றிகரமானட்டுண்ட நஷ்டமல்லோ, to rise above it and say, I know my redeemer liveth. என்னுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன் என்று எழும்பி சொல்லும் காரியம் வாட்டன்னு அதிகமிச்சு நான் விமோசகர் சஜீவுடன் சொல்லப்படும். Now that is one of the byproducts of the resurrection power. உயிர்த்தெழுந்த வல்லமையினுடைய அந்த கனியாக இந்த தன்மை இருக்கிறது. புனர்தார சக்தி வல்ல கலிகேட்டுவண்டி ஃபலிதம் ஒக்கட்டதி. You cannot find a replacement for it அதற்கு in any philosophy. எந்த தத்துவத்திலும் இதற்கு மாற்றாக இன்னொன்றை நீங்கள் கண்டுகொள்ள முடியாது. ஏ வேதாந்தங்களோ கூட தான் ஸ்தானங்களை பெற்றதானே நீக்கு தரக்கது. That kind of assurance comes only from the cross of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலிருந்து மட்டுமே இப்படிப்பட்ட நிச்சயம் வருகிறது. கிறிஸ்து சிலுவை யுத்த நுண்டி மாத்திரம் அல்ல நிச்சயத்தை நீ கலுகுத்தது. I know my redeemer liveth. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அறிவே. விமோசகருடைய சஜீவுடன் நாக்கு தெரிசுனோ. To declare it in the face of death. மரணத்தின் அந்த வேளையிலும் கூட சொல்லும் அந்த காரியம் மரணம் எதிர்த்து சொல்லும். To declare such a thing in the face of the total destruction of your family. உங்களுடைய குடும்பம் குடும்பமே அழிந்து கிடைக்கக்கூடிய நாசமா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதை சொல்லும் காரியம் நீ குடும்பம் அந்த நாசனமே போயினப்படி கூட தான் சொல்லும். My dear people, அன்பானவர்களே, இல்லாரா, you know, people are all the time walking on thin ice. அநிலையற்ற அப்படிப்பட்ட தரையில தான் இன்னைக்கு மக்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அனிச்சித பரிஸ்தில உண்டு உண்ணாரு. எவ்ரி இயர் யூ வில் ஹேவ் சம் கேஷுவல்டீஸ் அண்ட் டெத்ஸ். ஒவ்வொரு வருடமும் இழப்புகள் மரணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. பத்து சம்வத்சரம் ஏதாவது நஷ்டாலும் மரணாலும். டியூரிங் த டைம் வென் ஐஸ் இஸ் தாயிங், ஐஸ் கருகிப்போதா உண்டேட்டு ஐஸ் உருகி போகும் வேளையிலே, when temperatures begin to rise in temperate climates, உஷ்ணமானது உயர்ந்து எளிமை வரும் பொழுது, உஷ்ண பிராந்தாலும் வேடும் பெருகிக் கொள்ளது, the thick ice on which cars can go, கார்களை மேலே செல்லக்கூடிய அப்படிப்பட்ட தடிமனான ஐஸ், காரில் விலகலினட்டு கட்டி ஐஸ், begins to melt, அப்படியே உருக ஆரம்பிக்கிறது, கரகடம் ஆரம்பிச்சது, and then it becomes so thin, அவ்வளவு மெல்லிதாக உருகி போய் விடுகிறது, அது எந்த பலசனை போத்தது. When boys and girls who are used to running out on the ice, in the ice walk in, அப்படியே ஐஸ் கட்டி மேலே ஓடுவதிலே பழக்கப்பட்டவர்கள் அதன் மேலே நடந்து செல்கிறார்கள். ஐஸ் மீது பரிகட்டங்க அலவாடப்பட்டு அம்மாயில் அப்பாயில் வஸ்தாரு. They suddenly sink. திடீரென அதுக்குள்ளாக மூழ்கி போய் விடுகிறார்கள். நடவடிக்கை முதல்ல பெட்டு முழுகி போத்தார். Thin ice. மெல்லி ஐஸ் கட்டி பலச்சனி ஐஸ். How long can you be happy walking on thin ice? இது விதமான நிலையற்ற மெல்லி ஐஸ் கட்டின் மேலே எவ்வளவு நாள் சந்தோஷமாய் நடந்து கொண்டு இருப்பார். பலச்சனி ஐஸ் மீது நடிச்சு எந்த காலம் க்ஷேமங்க உண்டாவ். You can't do that all the time. எப்பொழுதுமே இவ்விதமாக நீ சமாளித்து நடந்து கொள்ள முடியாது. எல்லா படலாம் செய்யடும் நீக்கு அசாத்தியமோ. The next step, I may sink under the water.
அடுத்த படி எடுக்கும்பொழுது நான் தண்ணீருக்கிலே முழுகி போக முடியும். மறுசட்டு அடுக்கு நீட்டு கிந்த முழுகி போத்தானோ. The next moment I may find an icy grave. அடுத்த கணத்திலே ஒரு ஐஸ் கட்டி கலருக்குள்ளாக நான் சென்று விடுவேன். மறுக்ஷணம் நான் ஐஸ்ல சமாதாய போத்தானோ. What a state in which to live. இப்ப எப்படி நாம் ஆளும்படியான எப்படிப்பட்ட ஒரு நிலையை நிலை அது பிரதகடானுக்கு எல்லாம் பரிஸ்தி. No. இல்லை. லேது. The Lord Jesus Christ never gives you that feeling of being unsupported as on thin ice. வெள்ளி ஐஸ் கேட்டின் மேலே நடப்பது போல ஒரு நிலையற்ற ஆதரவற்ற அப்படிப்பட்ட உணர்வை ஆண்டவர் இயேசு உனக்கு தருவதே இல்லை. சகாயம் இல்லையா கொண்ட பலசன் ஐஸ் மீது நடிச்சிட்டு இயேசு பிரபுவார் நீ செய்யறோ. The foundation of God, the foundations are sure. தேவனுடைய அஸ்திபாரங்கள் நிலையானதாக நிச்சயம் உள்ளதா இருக்கிறது. தேவன் யொக்க புனாதல் அனைத்து க்ஷேமகரமானவை நிச்சயமானவை. சோ எனவே கபட்டி our testimony is one with assurance. நம்முடைய சாட்சியானது நிச்சயத்தால் நிறைந்ததா இருக்கிறது. ஆனா சாட்சியமும் நிச்சயத்தோட கூடினது. கம் லைஃப் கம் டெத். மரணம் வந்தாலும் வாழ்ந்தாலும் மரணம் எதிரா ஜீவம் எதிரா we prove it in the face of the grave. ஒரு கலரையும் முன்பு கூட நாம் இதை நிரூபிக்கிறவளா இருப்போம். சமாதி எதிர் வச்சுனா தானே மனம் ருஜு சேஸ்தாமோ. Now it was not a very smooth ride for St. Paul. பரிசுத்த பவுலுக்கு எளிமையான ஒரு எளிய பாதையாக இருக்கவில்லை. பவுலுக்கு சிலுவன ஜீவிதம் ஏமி லேது. And this is what he said. ஆனால் இவ்விதமாகவே அவர் சொல்கிறார். ஆ நிவிதங்க செப்துனாரு. 22nd verse. 22nd வசனம். 22nd வசனமு. Having therefore obtained help of God. தேவ அனுக்கிரகம் பொந்தி I continue to this day. நான் இந்நாள் வரைக்கும் நேற்று வரைக்கும் நிலச்சி உண்டினி. Witnessing both to small and great. சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். அல்புலக்கு கண்லக்கு சாட்சியம் இச்சு உண்டினி. Yes. அவனு. You know, my dear friends, அன்மானவர்களே, பிரிஸ்னேத்துலாரா, this is a very spontaneous thing. இது ஒரு தானாக வரக்கூடிய ஒரு காரியம். இது சகஜங்க ஜரிகை காரியமும். The Lord Jesus forgave my sin. ஆண்டவர் இயேசுவின் பாவங்களை மன்னித்தார். பிரபு இயேசு நா பாவங்களை க்ஷமிச்சாரு. He will deliver you too. உன்னை கூட அவர் விடுவிப்பார். ஆயன நின்னு கூட விடுவிப்பார். No matter what your circumstances. உங்களுடைய சூழ்நிலை என்னதாக இருந்தாலும் கூட. நீ பரிசுத்தில் எல்லாம் உண்ணா சரே. Your entanglements. உங்களுடைய சிக்கல்கள் எவ்விதமா இருந்தாலும் சரி. நீ சிக்கலு. Your defeats. உங்களுடைய தோல்விகள். நீ ஓட்டமலு. He sent his word and healed them. அவருடைய வசனத்தை அனுப்பி அவர்களை ஸ்வஸ்தமாக்கினார். ஆயன தன் வாக்கு பம்பி வாரி ஸ்வஸ்தபரிச்சனர். And delivered them from all their destruction. அவருடைய அழிவுகள் எல்லாவற்றிலிருந்து அவர்களை விடுவித்தார். வாரி விநாசத்திலிருந்து நுஞ்சி வாரி விடுவிச்சனு. You know the byproducts of this testimony are seen even in Indian history. In the saatchi and the history of the whole world. In the saatchiyude kaniyaga பொருளாக விளைவாக வரக்கூடிய காரியங்களை இந்திய சரித்திரத்திலும் உலக சரித்திரத்திலும் நாம் காண முடியும். ஈ சாட்சியின் யொக்க ஃபலிதாலு பாரத சரித்திரத்திலும் பிரபஞ்ச சரித்திரத்திலும் கனபடுத்துனாய். Before Christ, கிறிஸ்துவுக்கு முன்பு, கிறிஸ்துக்கு பூர்வமு, cannibalism was quite extensive. அன்ன மாம்சத்தை புசிப்பது பரவலாக காணப்பட்டது. மாம்சம் தினடம் அனைத்து எக்குகா జరుగుతుండేది. And before the declaration of Christ, கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு முன்பாக, கிறிஸ்துவை பிரகடனத்துக்கு முன்பு, many regions of this world were habitations of cruelty. இந்த உலகத்தின் பல்வேறு பகுதிகள் கொடூரம் நிறைந்த இடங்களாக இருந்தன. ఈ లోకంలోని పలు ప్రాంతాలు క్రూరత్వానికి నిలయాలుగా ఉండేవి. Listen. கவனியுங்க. என்னண்டி. This is a historic fact. இது சரித்திரபூர்வமான உண்மை. இது சரித்திராத்மக சங்கடனா. If Christ had never been born, கிறிஸ்து மட்டும் ஒருபொழுதும் பிறவாதிருந்திருந்தா, கிறிஸ்து புட்டி உண்டக போதே, is an alarming prospect to confront, encounter. நாம் சந்திக்கக்கூடிய காரியம் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கு. ஈ லோகம் எதிர்கொள்ளும் எந்த பயங்கரமான விஷயமா உண்டேது. Nobody would have fought against Sati. சதி அந்த பழக்கத்துக்கு உடன்படிக்கை உடன்கட்டை ஏறுகிற பழக்கத்து விரோதமாக யாரும் போராடி இருக்க மாட்டார்கள். சதி சகாமனனுக்கு எவரும் விரோதமாக போராட கல்குண்டேவார் காது. That old habit that prevailed in India, whereby a widow was required to fling herself ஒரு விதமாய் ஓவர் onto the body of
her dead husband to be consumed in the flames. சத்துபோன புருஷனை எரிக்கும் பொழுது இவளும் சேர்ந்து எரியும்படியாக அவிதமாக இருந்த அந்த உடன்கட்டை ஏறு பழக்கம் பக்த சித்தி மண்டலோ தன்னு தான் கால்சுக்கு ஸ்திரீ அனைட்டு ஆ அலவாட்டு சம்பிரதாயமோ. No edict would ever have been passed to stop the sacrifice of little children in Ganga Saga, the confluence. Ganga Sagarile, Siru Pulegle, Paliyaga Kudikira and the Kariyathe, Sattam Potte, Niruthirikkave Mudiyadu. Ganga Sangamamulo, Pillalanu Vesi Champe Atuvanti Danini, Aapi E Chattam Tayaru Cheyabadi Undedi Kaadu. Oh my dear friend. Oh Nanmanu Nanmane. Oh Na Priya Snehithuda. We would have spent our days in insecurity with butchery and bloodshed all round us. Namai Suttilum Ratha Sindhilum Kolai Paadagumum Paadu தந்தையும் அதிலேதான் நம்முடைய வாழ்க்கையை செலவிழித்திருப்போம். கசாயித்தனத்தோனும் ரத்தபாதமத்தோனும் மன சுட்டு தருகுதுண்டே மன எந்தோ அபர்தத்தோ ஜீவிச்சுண்டே வாரமோ. If Christ had not been born, கிறிஸ்து மட்டும் பிறவாது இருந்திருந்தா, கிறிஸ்தே புட்டுண்டக போதே, This world would have been a wilderness. இந்த உலகமானது வனாந்திரமாக போயிருக்கும். ஈ லோகமோக்க எடாரிகா உண்டேதி. Today, இன்றைக்கு, இன்னாடு கூட, When the preaching of the word of God goes down, தேவனுடைய வசனத்தை பிரசங்க காரியம் கீழே செல்லும் பொழுது, தேவனுடைய வாக்கின் போதனை தகுந்தினట్లయితే, what goes up, ஏது மேலே செல்ல, ஏது பைக்கு எழுந்தது, crime goes up, குற்றங்கள் தான் மேலே எழும்பி வர, நேரால் பெருகுதாயி, murders go up, கொலைபாதங்கள் அதிகமாக, நரஹச்சல் பெருகுதாயி, every kind of disorder and chaos, எல்லா விதமான ஒழுங்கீனமும் குழப்பமும், பிரதி விதமான அராஜகம் பெருகுதாயி, begin to dominate the scene. ஆளுகை செய்ய ஆரம்பித்து விடு. அங்கே ஏழுபடி சேஸ்தவி. So, எனவே கபட்டி, it is incumbent on us, it is obligatory on us, எனவே நமக்கு நம்மேல் விழுந்த கடமையாய் இது இருக்கிறது, இது மன பாத்தியதை உள்ளது, it is commanded us to be his witness, அவருடைய சாட்சிகளாக இருக்கும்படியாக நமக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆயனுக்கு நாம் சாட்சிகளாய் உண்டால் மனக்கு ஆஜ்ஞாபிக்கப்பட்டு உள்ளது. Sometimes I feel very sad, சில வேளைகளில் நாம் துக்கமடைகிறேன், கொஞ்சம் நமக்கு சால விசாரமோ, what are we doing some deluxe missionary work, என்ன ஒரு டீலக்ஸ் மிஷினரி ஊழியத்தை நாம் செய்து கொண்டு இருக்கிறோமா, ஏன்டி மனம் சேசேது விலாசவந்தமைனட்டுண்டு மிஷினரி சேவா, சிட்டிங் இன் கம்ஃபர்டபிள் ஹால்ஸ், அசௌகரியமான அரங்கங்களிலே உட்கார்ந்து கொண்டு, சௌக்கியமான ஹாலல்ல குச்சோனி, நோ ஃபியர் ஆஃப் ஸ்டோன்ஸ், கற்கள் எரியும்படியான லேண்டிங் ஆன் டாப் ஆஃப் அஸ், நம்மேலே யாராவது கற்கள் எரிவார்களோ இந்த பயம் இல்லாத அந்த சூழ்நிலையிலே, மனம் ராளத்தோ கொடுத்தாரனே பயமேமி லேக்குண்டா, வெல் லைட்டட் பிளேசஸ், நன்றாக விளக்கு எரியக்கூடிய அந்த இடம், மஞ்சி வெளுத்துருன்னு பிரதேசம்லு, deluxe missionary work, இது ஒரு டீலக்ஸ் மிஷினரி ஒழியா, விலாசவந்தமான மிஷினரி சேவா. You know, some of you are getting used to a kind of deluxe ride. உங்களை சில சௌகரியமான அந்த பாதைக்கு பழகி போகிறவர்களா இருக்கிறீர்கள், இல்ல கொண்டு விலாசவந்தமான ஜீவிதத்தை அலவாடு படுத்துனார். So you feel that everybody owes you these comforts. எனவே எல்லாருமே உங்களுக்கு இந்த வசதிகளை செய்து தர கடமைப்பட்டவர்கள் என்பதாக யோசிக்கிறீர்கள், பிரதி ஒக்கரும் இன்னும் சைகோரியவந்தங்க செய்யலனு ஆசிஸ்தாவு நீவு. See, பாருங்க சூடண்டி, the fellowship must pay my medical bills. ஓ, இந்த சகவாசமானது என் மருத்துவ பில்களை செலவு கட்ட வேண்டும், சகவாசமே நான் வைத்திய கட்டணம் செலுத்தாலி, they must pay my other bills. மற்ற என்னுடைய பில்களை எல்லாம் fellowship கட்ட வேண்டும், இதர கட்சிகள் கூட சகவாசமே செலுத்தாலி. If anybody is unwilling, யாராவது அதுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தால், எவரேனா ஐஸ்தங்கா உண்டே, I will put out my begging bowl, என்னுடைய பிச்சைக்கார ஓட்டை வெளியெடுப்பேன், நான் நீர் பிக்ஷாட்டம் சேஸ்தானு, and then they will give, அப்பொழுது அவர்கள் கொடுக்க ஆரம்பிப்பார்கள், அப்புறம் நாக்கு இஸ்தாரு. Listen my dear friend, அன்பர்களே கவனிங்க, என்ன நான் பிரச்சனைத்திலரா, you have no need of a begging bowl, ஒரு பிச்சைக்காரனே ஓடு உங்களுக்கு தேவை இல்லை, பிக்ஷமித்தே பொச்சனி கக்கர்லேது, in the Christian witness is embedded the provisions of God. கிறிஸ்தவ சாட்சியிலே தேவனுடைய எல்லா ஏற்பாடுகளும் இணைந்து பதிந்து இருக்கிறது, கிறிஸ்தவ சாட்சியிலே தேவன் யொக்க சரபராலு பொந்துபரச்சபடி உள்ளவி. And I say, நான் சொல்கிறேன், நேனு செப்தானு, after all these years, இத்தனை ஆண்டுகள் கழித்தே, இன்னி சம்சாரம் தருவாத, how little of God's provisions
I have used. தேவனுடைய ஏற்பாடுகளிலே நான் உபயோகித்தது எவ்வளவு கொஞ்சமா இருக்கிறது என்று. தேவன் சர்ஃபரால் எந்த தக்குவா உபயோகிச்சுக்கொண்டானோ. How little of God's power I have employed. தேவனுடைய வல்லமையிலே எவ்வளவு கொஞ்சத்தை நான் பெற்றவனாக இருக்கிறேன். தேவன் சக்தி எந்த தக்குவா உபயோகிச்சானோ. Just a beggarly amount of this and that. ஒரு பிச்சைக்கார அளவிலே தான் இதையும் அதையும் பெற்றுக்கொண்ட தன்மை. பிக்ஷகான்லாக கொஞ்சமே உபயோகிச்சானோ. Beggarly love. பிச்சைக்கார தன்மைக்குரிய அன்பு. பிக்ஷகானி வண்டி பிரேம. I don't know how anybody can be satisfied with a kind of meager, not long lasting, shallow love. நிலையில்லாத ஆழமற்ற குறைவான அன்பிலே யாருதான் திருப்தியா இருக்க முடியுமோ எனக்கு தெரியவில்லை. நிலச்சி உண்டனட்டுவண்டி லோத்து லேனட்டுவண்டி தக்கு பிரேமத்தை எல்லாம் ஒரு சந்திருப்தி தரோ நமக்கு தெரியுது. சப்போஸ் அவர் மேரேஜ் வவுஸ் வென் சம்திங் லைக் திஸ். நம்முடைய திருமண அந்த வாக்குறுதிகள் இவ்விதமாக இருக்கும் என்றார். அந்த விவாக பிரமாணால் இவ்விதங்க ஒண்ணு அனுக்கோண்டி. ஆக்சுவலி தே சே இன் சிக்னஸ் அண்ட் இன் ஹெல்த் இன் பாவர்ட்டி அண்ட் இன் வெல் வறுமையிலும் ஃபார் பெட்டர் ஃபார் வர்ஸ். நன்மையானாலும் தீமையானாலும் ஸ்ரீவினமானாலும் ஆரோக்கியமானாலும் இவ்விதமாக சொல்லுகிறோம். வியாதி எந்தனும் ஆரோக்கியம் எந்தனும் கல்வி எந்தனும் லேமி எந்தனும் அன்னி பரிஸ்தி எந்தனும் இவ்விதமாக இதை மாற்றி சொன்னால் அது இப்படி ஈ விதங்க ஒண்ணு அனுக்கோண்டி. As soon as you get unemployed, உனக்கு வேலை போனால் you get unemployed, நீ வேலைக்கு உனக்கு வேலை போகும் வரைக்கும் நீ நிருத்தியோகம் ஐய வரைக்கும் until you lose your front teeth, உன்னை முள் பற்கள் போகும் வரைக்கும் நீ முந்து பல்லு ஊடுபோய வரைக்கும் until you have a nice flowing hair, அழகான முடி உனக்கு இருக்கும் வரைக்கும் நீக்கு மஞ்சி படவையின சுட்டு உண்டே அந்த வரைக்கும் I will be faithful to you. அப்பொழுது மட்டும் நான் உனக்கு உண்மையுள்ளவனா இருப்பேன். நேன் நீக்கு நம்பகமா உண்டானு. Will you marry under those circumstances? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்களா? அலாண்டி பிரமாணம் பிரகாரம் மீர் பெளி చేసుకుంటారా? And your husband will come home drunk in one day. உங்களுடைய புருஷன் குடி தவறித்தவனாக வீட்டுக்கு திரும்பி ஒரு நாள் வருகிறார். ஒரு நிமிடம் மீ பார்த்த பாக தராகிட்டு வந்தார். One's wife already. ஒக்க குத்து. And the front teeth fall. அமல் பல்லிலே விழுந்து போகிறது. ஆ குத்துக்கு முந்து பல்லு ஊடுபோயினை. I am free. ஓ நான் இப்பொழுது விடுதலை நான் விடுதலை பந்தேன். I am free from my vows. என்னுடைய வாக்குறுதிகளிலிருந்து விடுதலை பெற்று விட்டேன். நான் பெள்ளி பிரமாணம் நான் விடுதலை பந்தேன். Let me look round for some pretty face. அழகான இன்னொருத்தி என்ன பார்க்கட்டும். மறக்க மஞ்சி அந்தமான முகம் கோசம் சூஸ்தானு. Not somebody with dentures. போலி பார்க்கலே அணிந்திருக்கும் அப்படிப்பட்ட இன்னொரு பெண்ணை அல்ல. கட்டுடு பள்ளு வாழன் காது. லேது. We want stability. நிலைத்த தன்மையை நாம் விரும்புகிறோம். மனக்கு ஸ்திரத்துவம் கவலை. We need constancy. நாம் தொடர்ந்து இருக்கும் தன்மையை விரும்புகிறோம். மனக்கு கொனசாகிம்பு கவலை. We need to be assured that in tough times our family will hold together. கடினமான வேளையிலும் கூட நம்முடைய குடும்பமானது நிலைத்து நிற்க வேண்டும் என்ற நிச்சயத்தை பெற்றுக் கொள்ள விரும்புகிறோம். கஷ்ட காலங்களில் குடும்பம் கழிச்சு உண்டு நிச்சயத காவாலி. You see, that's the natural longing of every sane, balanced person. எந்த புத்தியுள்ள நிதானமுள்ள மனிதனுடைய இயற்கையான ஏக்கமாகவே அது இருக்கிறது. மஞ்ச மனசுள்ள வியக்தி ஏ விதங்க எவரைனா சகஜங்களாக கோருக்குంటారు. But if Christ had not been born, கிறிஸ்து பிறவாதிருந்தால் கிறிஸ்தை புட்டி உண்டகபோதே, if the word of God had not testified against your sins, உம்முடைய பாவங்களுக்கு விரோதமாக தேவனுடைய வசனம் மட்டும் சாட்சியிட்டு சொல்லாமல் இருந்தால், நீ பாவங்களுக்கு விரோதமாக தேவனுடைய வாக்கியம் சாட்சியம் செப்பிண்டகபோதே, we would have been a bunch of ravaging beasts. நாம் ஒரே பட்சிக்கும் மிருகங்களின் கூட்டமாக தான் இருந்திருப்போம். மாம்சம் தினம் முருகாலகமன் உண்டே வாழமோ. There wouldn't have been one virgin. ஒரு கன்னி பெண் கூட இருந்திருக்க மாட்டாள். ஒக்க கன்னி கூட உண்டிருந்தது காது. Mind, we are producing such a scene again. மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு காட்சியை சூழ்நிலையை தான் நாம் உருவாக்கிக் கொண்டு இருக்கிறோம். அதே மரலா திரிக்க அலாண்ட பரிஸ்தி மனம் சிருஷ்டிஸ்துன்னாமோ. Why? ஏன்? எதுக்கனி? Because we are not faithful witnesses. உண்மையுள்ள சாட்சிகளாக நாம் இல்லாததினாலே மனம் நமக்குமான சாட்சியங்க லேம் காபட்டி. Because we are not declaring
deliverance to the captives. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை நாம் சொல்லாமல் அறிவிக்காமல் இருப்பதினாலே. பந்திக வந்தவர்க்கு விடுதலை நாம் பிரகடனம் செய்யல காபட்டி. It has become a kind of habit today in some quarters. சிறைடங்களிலே இது ஒரு பழக்கமாகவே ஆகிப்போய் விட்டது. கொஞ்ச பிராந்தாலே இது அலவாட்டாய்ப்போய்ந்தி. What is it? அது என்ன? ஏமிட்டது? You find sponsors if you want to go for missionary work. மிஷனரி ஊழியத்தை நீங்கள் போக வேண்டும் என்றால் உங்களுக்கு பண உதவி செய்கிறவர்களை கண்டுகொள்ளுங்கள் என்ற காரியம். நீ மிஷனரி சேவைக்கு வேலைதலிஸ்தே நீக்கு தாத்தல் உன்னாரு. Go around the country. தேசம் எங்கும் சுற்றி போங்க. தேசமந்த திரகண்டி. Tell them how wonderful a person you are. நீ எவ்வளவு அற்புதமான மனிதன் என்பதை குறித்து அவர்களிடத்தில் போய் சொல்லுங்க. நீ எவ்வளவு அற்புதமான வியக்திவோ நீ குறித்து செப்பு. And you will do this and you will do that. இதை அதை நீ செய்ய போகிறாய் என்று சொல்லு. இது சேஸ்தான் அது சேஸ்தான். And some rich people may give you some assurance of support. ஆதரவு கொடுப்பேன் பண உதவி செய்வேன் என்பதாக சில பணக்காரர்கள் முன்வரலாம். கொஞ்சமந்த தனிக்கு நீங்க சகாயம் சேஸ்தான் வாக்தானம் சேஸ்தாரு. And on that basis, we will permit you to go. On the adipadile nee pogumadiyaga unak anumathi taruvo. Dani aadharam chesukoni nu missionary veltaniki anumathistam. Look at that. Chude parange. Dani chudandi. Jehovah Jireh does not exist on the scene. Andha edathile Jehovah Jireh anga veerodu illai. Ee vishayamlo Jehovah Jireh kanapadam ledhu. The God of Abraham is dead. Abrahamin devan marichu poyengirukkira. Abraham devudu chanipoyaru. The one who said I am the same yesterday today forever is no more. Nethum indum endum maaradavana irukiren endru sonnavar anga iniyum illai. Ninna nedu nirantharam ekreethiga unna vaadika ledhu. What false kind of basis on which we are basing Christian missionary work today. இன்னைக்கு கிறிஸ்தவ மிஷனரி ஊழியத்தை எவ்வளவு பொய்யான மாயான ஒரு ஆசீர்வாதத்திலே நாம் கட்டிக்கொண்டு வருகிறோம். ஈநாட்டு கிறிஸ்தவ மிஷனரி சேவனை அல்லது தப்பான புனாதல மீது மனம் கடத்துனாமு. No, make no mistake. தவறு ஏதும் செய்ய வேண்டாம். இக்கட பரவட வந்தாண்டி. Very often the governments of this world make this mistake. இந்த அடிக்கடி இந்த உலகத்தின் அரசாங்கங்கள் இவ்விதமான தவறுகளை செய்கின்றன. தரச்சுக்காய் பிரபஞ்ச பிரபுத்வாலி பரப்பாடு செய்கின்றன. They can snuff out the Christian testimony. கிறிஸ்தவ சாட்சியை அப்படியே வாய் மூட வைத்து விடலாம் என்பதாக யோசிக்கிறார்கள். கிறிஸ்தவ சாட்சியை பூர்த்தி நிர்மூலம் செய்வதன் தலஸ்தண்டாய் பை பாசிங் சம் கான்ட்ரரி லா முரண்பாடான சில சட்டங்களை ஏற்றுவதனாலே வெற்றிகரமான சட்டங்களை தயார் செய்யும் துவாரா நோ லா எந்த சட்டமோ ஏ சட்டமைனா நோ சீல் ஆஃப் த கவர்மெண்ட் எந்த அரசாங்கத்தின் முத்திரையோ ஏ பிரபுத்வ முத்திரையினா சரே கேன் ரீ place Jesus in the grave கலவிலே இயேசுவைக்கு மாறாக அது மாற்ற முடியாது இயேசு பிரபு யొక్క சமாதல வரைக்கும் தேனினு கூட பெட்டலேது No, he is risen. இல்லை அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார் லேதன் திருக்கு லேச்சாரு All power is given unto him. எல்லா அதிகாரமும் அவருக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது சர்வாதிகாரம் ஆயனுக்கு இவ்வப்படினது But we don't take it. ஆனாலும் அதை எடுக்காமல் இருக்கிறோம் அதை மனம் தான் தீஸ்கோடோ லேது We look at our little coin or our little bank note நம்முடைய சின்ன நயா பைசாக்களை ரூபாய்களை பார்க்கிறோம் மன சின்ன நாணமும் சின்ன பேங்க் நோட் வைப் சுஸ்தாம் And we read the figure on it அதில் எழுதப்பட்ட தொகையை வாசிக்கிறோம் தான் வேலந்த சதுதாமு ஓ திஸ் நோட் சேஸ் 1000 ரூபீஸ் 1000 ரூபாய் என்பதாக இந்த ரூபாய் தாள் சொல்கிறது இந்த நோட் 1000 ரூபாய் நோட் திஸ் கிரீன் பேக் சேஸ் 100 டாலர் இந்த அமெரிக்க டாலர் சொல்கிறது 100 டாலர் என்பதாக இந்த கிரீன் பேக் 100 டாலர் லூ And we produce it. நாம் அதை கொடுக்கிறோம் தானே மனம் சித்தம் செய்தாமு And we will not be short changed. நாம் அதற்கு குறைவாக பொருளை வாங்க மாட்டோம் அது மனக்கு இச்சினபடி அவர் தனக்கு தக்கு விவரம் திருக்கி If anybody dares give you only a fraction of it அதிலே குறைவாக ஒரு பங்கை மட்டும் திருப்பி யாராவது உங்களுக்கு கொடுத்தால் தானே பதிலாக மீர் எவரன்னா மீ கொஞ்சமே இஸ்தே You pick up a fight அங்கே சண்டையை ஆரம்பித்து விடுவீர்கள் நான் தக்கு இஸ்தாவன போட்டா பட் I didn't give you a 20 நான் 20 உங்களுக்கு கொடுத்தேனே நீங்க 20 இவ்வளவு கதா ஐ கேவ் யூ 50 50 ரூபாய் உங்களுக்கு கொடுத்தேனே எனக்கு 50 ரூபாய் பலிச்சன கதா வேர் இஸ் மை மணி என்னுடைய பணம் எங்கே நான் அப்ப எக்கடா வாட் என்ன எம்டி த பிரிண்ட் ஆஃப் த கவர்மெண்ட் பிரஸ் அரசாங்க அச்சகம் அச்சிடும் அந்த அச்சு ஆ பிரபுத்துவ யொக்க முத்ரா
says 50. ஐம்பது என்று நாச்சு சொல்கிறது. யாபை ரூபாயன் செப்துனது. And you believe it. நீ அதை நம்புகிறாய். இதை நமுத்துனா. And you will fight for it. நீ அதனை வைத்து சண்டையும் போட ஆயத்துமா இருக்கிறாய். தானுக்கு நீ போராடுத்தாவ். My dear friends. அன்மானுவிலே. பிரிஸ்னித்லாரா. How is it we treat God's promise so cheaply? தேவனுடைய வாக்குத்தத்தையோ நாம் ஏன் இப்படி மலிவாக நடத்துகிறோம்? அது எதுக்கு மனம் தேவன் வாக்குதானம் துலக்கனகா சூஸ்துனாம். Here, இங்கே, இக்கட, in the missionary experience of St. Paul, அப்போஸ்தல பவுலுடைய மிஷனரி அனுபவத்திலே, பவுலுகார் மிஷனரி அனுபவத்திலே, he did not treat the promises of God lightly. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை ஆற்பமாக இவன் நடத்தவில்லை. தேவன் வாக்குதானம் துலக்கனகா சூடலேது. Turn to Acts chapter 20. அப்போஸ்தல 20 அதிகாரம். அப்போஸ்தல காலை 20 அத்தியாயம். 21st verse. Testifying both, I taught you publicly and from house to house, testifying both to the Jews and also to the Greeks, repentance toward God and faith toward our Lord Jesus. தேவனுக்கு மனம் திரும்புவதை குறித்தும் என்னுடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். தேவனிடத்தில் மார்வன் பொந்தி நம்ம பரவன் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசம் சொன்ன யூதுலக்கனும் கிரீஸ் தேசத்துலக்கனு எல்லாரும் சாட்சியம் இருந்துட்டினோ. 22nd verse. 22nd verse. And now behold, இதுகோ, I go bound in the spirit unto Jerusalem. நலாவிலே கட்டுண்டவன எருசலேமுக்கு போகிறேன். நான் இப்படி ஆத்மையந்து பந்தியப்பட்டவனாய் எருசலேமுக்கு வெள்ளச்சுனானு. Not knowing the things that shall befall me there. அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். அக்கட நாக்கு ஏவேவே சம்பவிச்சுனோ நாக்கு தெரியது காணி. Save that the Holy Ghost witnesseth in every city, saying that bonds and afflictions abide me. கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். பந்தகமுலனும் சிரமலனும் நான் கூட காத்துக்கொண்டு இன்னும் பரிசுத்தாத்ம பிரதி பட்டணங்களும் நான் சாட்சியம் இச்சுனார். In other words, இன்னொரு விதத்தில் சொன்னார். மறு விதங்க செப்பாலంటే, oh, when Paul was asked, where are you going? நீ எங்க போகிறா என்று பவுலை கேட்ட பொழுது, நீ எங்க கிளம்புறன்னு பவுல் அடிக்கினப்படு, well, I'm going to this next city. நான் அந்த அடுத்த பட்டணத்துக்கு செல்கிறேன். நீ மறுசட்டு பட்டணத்துக்கு வெளுத்துனானு. And who is there to receive you? Have you got a nice hotel room? என்ன உன்னை வரவேற்க யாராவது உண்டா? ஹோட்டல் ரூம் புக் பண்ணப்பட்டிருக்கிறதா? அக்கட மிமல் சேர்த்துக்கொண்டு மீக்கு ஹோட்டல் ரூம் சூசேவாள் எவரும் உன்னாரா? Oh, I'm going to be receiving bonds, put in prison. எனக்கு கட்டுகளும் ஓத்திரவங்களும் சிறைச்சாலையும் தான் இருக்கிறது. நாங்க பந்தக்கால் வேபடி ஜெயிலே பெட்டப்பட போத்துனானு. Hey, Paul, how do you know that? Paul, உனக்கு எப்படி அது தெரியும்? Paul, அது என்ன நீ எல்லாம் தெரிசு? The Holy Spirit told me. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்னார். பரிசுத்தாத்மா நாதா செப்பாரு. He says, bonds and afflictions abide me. கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு காத்திருக்கிறது சொல்கிறார். பந்தகமும் சிரமமும் நான் கூட காத்துக்கொண்டு பரிசுத்தாத்மா. They are not just going to be strange occurrences. They are going to be constantly with me. ஏதோ அவ்வப்போது நடக்கக்கூடிய காரியங்களா அல்ல, தொடர்ச்சியாக எனக்கு இதுதான் நடக்க போகிறது. அது நான் ஏதோ பிரத்தக ஜெர்கி காது எல்லாம் ஜருகுதுனே உண்டாய். They will abide me. அது என்னை அது என் மேல எப்பொழுதும் தரித்திருக்கு. அது நான் ஒரு காத்துக்கொண்டு உண்ணவி. Now dear friends, அன்மானவர்களே, பிரிஸ்னேத்லரா, I don't know how many of us will follow Jesus on those terms. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மில் எத்தனை பேர் இயேசுவை இன்னும் பின்பற்றி கொண்டு இருப்போமோ? அலாண்டி பரிஸ்தலலோ மனல எந்த மந்தி இயேசு பிரபுவை வெம்படிஸ்தாமோ நமக்கு தெரியும். We like everything laid out nicely, pleasantly. எல்லாம் இனிமையாக தயாராக ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று விரும்புவோம். அந்த மனக்கு சக்கக ஏற்பாடு செய்யப்படும். எனக்கு இஷ்டம் ஸ்மூத் ரைட். ஏன் எளிய எளிய பாதை எளிய எளிமையா இருக்க வேண்டும் என்று விரும்புவோம். அன்னி மனக்கு சாஃபிக தரகாலி. As long as we have a big Bible to show under our arm. நம்முடைய வேலை பெரிய பைபிளை வைக்க மட்டும் நாம் தெரிந்திருந்தால் சூப்பிச்சுக்கூட பெற்ற பைபிள் மன சங்கல உன்னத காலமும். Hey, I am a great missionary. ஓ, நான் ஒரு பெரிய மிஷினரி பா. எனக்கு கொப்ப மிஷினரி நீ. Look at my bag is full with a heavy Bible. ஒரு பெரிய பாரமான பைபிளை நான் சுமந்து போகிறேன். சொல்றேன், நான் சஞ்சில எந்த பருவான பைபிள் உள்ளதோ. My dear friends, அன்மானவர்களே, பிரிஸ்னேத்லரா, there is a lot of
vanity which surrounds modern Christianity. நவீன கிறிஸ்தவ மார்க்கத்தை ஏராளமான மாயை சூழ்ந்துகொண்டிருக்கிறது. நேற்று கிறிஸ்தவியம்ல எந்த வெர்தத்துவம் உள்ளது. So everything must be set up, everything must be fine. எல்லாமே நன்மையாய் நல்ல முறையில் நேர்த்தியாய் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அன்னி சக்கக ஏற்பாடு செய்யப்பட்டு உண்டாலி. Let me tell you. இது நான் சொல்லட்டும். ஈ விஷயம் செப்தானு. I never looked for it. ஒருபோதும் அப்படிப்பட்ட காரியங்களுக்காக நான் காத்திருந்து பார்த்ததும் இல்லை. நான் என்னோட அலாண்டி வாட்டின் ஆசிச்சலேது. When I went into certain places, there was nothing. சில இடங்களுக்கு நான் சென்ற பொழுது அங்கே ஒன்றுமே இருந்தது இல்லை. நீ கொஞ்சம் ஸ்தலாவுக்கு வெளியிடப்பட அக்கட நான் குறைக்க ஏமே லேது. நோ ஒர்க், நோ படி டு ரிசீவ் மீ. என்னை வரவேற்க அங்க யாரும் இல்லை. அங்க எந்த ஊழியமும் ஏற்கனவே நடக்கவும் இல்லை. நான் சேர்த்துக்கணும் அக்கட யாரும் லேரு. I remember the day I arrived in London as a young man. ஒரு வாலிபனாக லண்டனில் நான் சேர்ந்ததை அந்த நாளை நான் நினைக்கிறேன். யோகா நெவனஸ்டுகள் லண்டனிலே கால் பிட்டின் ரோஜு நான் குறித்துனது. I had never been in London before. அதற்கு முன்னாக லண்டனுக்கு நான் சென்றதே இல்லை. அந்த முன்பு நான் லண்டனில் என்னடு லேனு. Somebody said, where are you going? யாரோ என்னை பார்த்து எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். நீ எக்கடி வளர்ந்தாரன்னு எவரோ நான் அடிகாரு. Some place in North London. I had to find it. வடக்கு லண்டனில் ஒரு இடத்துக்கு செல்லும்படியாக அதை தேடி நான் போக வேண்டியதா இருந்தது. உத்தர லண்டன்ல கனுகொனாலி. லண்டன் இஸ் எ பிளேஸ் ஆஃப் கிரேட் டிஸ்டன்சஸ். நீண்ட தூரம் பிரயாணிக்க வேண்டிய பரந்த பட்டினம் லண்டன். லண்டன்லோனி பாகாலு சாலா தூரங்கா உண்டாயி. Somebody said, where is your evening's appointment? இன்னு மாலை நீங்கள் பேசும்படியான இடம் எங்கே என்று கேட்டார்கள். சாயங்காலம் எக்கட உண்ட போத்துனாரு, ஏன் பணி செய்ய போத்துனாரு. Oh, it was in central London, all the way back into central London. லண்டனுடைய மத்திய பகுதியில் திரும்பி மீண்டும் அங்கு வர வேண்டும். அவ்வளவு தூரம் மத்திய லண்டன்லோனுக்கு ஆ தூரம் அந்த நடிச்சு ராவாலி. ஓகே, சரே சரே. I was ignorant of the distances and the time consumed. எவ்வளவு நேரம் இந்த ஜர்னி, பிரயாண நேரம் எவ்வளவு ஆகும், எவ்வளவு தூரம் என்று அறியாமல் இருந்தேன். அது எந்த தூரங்கா உன்னையோ, வாட் பிரயாணானికి ఎంత సమయం పడుతుందో నాకు తెలియదు. I got to that place. நான் இடத்துக்கு நான் சென்றேன். நான் அங்க வெళ్ళాను and left my suitcases. என்ன சூட்கேஸில எங்க வைத்தேன். சூட் கேஸ் அக்கட பெட்டானு. ஸ்ப்ரூஸ்ட் அப் எ லிட்டில். நான் கொஞ்சம் தயாராயிக்கொண்டே கொஞ்சம் சித்தப்பட்டானு. அண்ட் ஹேட் டு ரஷ் பேக் டு பி ஆன் டைம் ஃபார் த மீட்டிங் விச் ஐ ஹேட் டு அட்ரஸ். அனுமாலை நான் பேச வேண்டிய அந்த கூட்டத்திற்கு உடனடியாக புறப்பட்டு செல்ல வேண்டியவனேன். நான் போதிச்சவல்சின கூட்டத்திற்கு புறப்பட்டு வெళ్ళాను. பீப்புள் ஹூ நியூ லண்டன் did not understand how I would do it. அலனே அறிந்த மக்கள் எவிதமாய் அவ்வளவாய் நான் சீக்கிரம் செல்ல முடியும் என்பதை புரியாமல் திகைத்தார்கள். நான் அலக எலா செய்யகல அந்த விஷயம் அவளுக்கு அர்த்தம் காலேது. Where I would eat or what I would eat, there were no considerations. எங்கே சாப்பிடுவேன், என்ன சாப்பிடுவேன் இதை குறித்து ஒன்றும் அறியாமல் இருந்தார்கள். எக்கட தின்டானோ, ஏன் தின்டானோ எனக்கு தெரியாது. What kind of money I had, well, it was very little. நான் எவ்வளவு பணம் கொண்டிருந்தேன் தெரியாது, கொஞ்சம் தான் இருந்தது. நாக்கு எவன டப்பு உண்டான விஷயம் வரைக்கும் தெரியுது, உன்னது பகு கொஞ்சம். Sometimes not even 6 pennies for the bus ride. பஸ்ஸுக்கு கட்டணம் செலுத்த கூட 6 பென்னிகள் கூட நாய பைசா இருக்காது. ஆ சிட்டி பஸ் டிக்கெட் கோசம் கூட டப்பு. That was no problem. I would walk. அது பிரச்சனையா இருந்ததில்லை, நான் நடந்தே போய் விடுவேன். அயினா நாக்கு சமஸ்ய காது காபட்டி நான் நடிச்சேவாணி. Listen friends. நண்பர்களே கவனியுங்க. என்ன சிநேதலாரா, Nowhere in the world was anything set up. உலகத்திலே எந்த இடத்திலும் ஏற்கனவே எல்லாம் ஏற்பாடாகி இருந்தது இல்லை. பிரபஞ்சம் I had to live in rough dwellings. நான் கடினமான கரடுமுரணான இடங்களிலே வாழ வேண்டியவனாக இருந்தேன். பாகலின் இல்லாலும் நிவசிச்சுண்டேது. What I had or what was given to me was of no account. எனக்கு கொடுக்கப்பட்டது இல்லைனா நான் வைத்திருந்தது ஒன்றும் பெரிதாக ஒன்றும் இல்லை. நான் ஏன் தின்னானோ நான் ஏன் படைந்தது ஏன் பட்டிச்சுக்கணும் காது. The burden to of the witness was welling in my heart. என் இருதயத்தில் இந்த சாட்சியை குறித்த பாரம் உள்ளே அழுத்திக் கொண்டிருந்தது. சாட்சி செப்பலன பாரம் நான் ஹிருதயத்தில் பொங்குதுண்டேது. And communication in those days, the aerograms used to take between 6 to 15 days. அந்நாட்களில் இந்த ஏரோகிராம் வழியாக தான் கடிதம் எழுத வேண்டும். 6 to 15 நாட்கள் ஆகிவிடும். 6 ரோஜில் உத்தரவு, 6 to 15 ரோஜில் பட்டே சேரடானிக்கு. I had no money for telephoning. டெலிபோன் பண்ணக்கூடிய பணம் எனக்கு ஏதும் அப்பொழுது இருந்ததில்லை. டெலிபோன் செய்யறதுக்கு அதனால அந்த டப்பு லேது. Those were no consideration. ஆனால் அவைகளை நான் பொருட்படுத்தவே இல்லை. அதை நான் வாட்டின் பட்டிச்சுக்கோலேது. Today, இன்னைக்கு, இவாளா, every other fellow has got blah, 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 blah. What is that?
What do you call it? Cell phone or mobile phone. Cell phone. ஒவ்வொரு ஆட்டோக்காரன் கூட For you to babble all along the road. ரோடிலே முழுது பேசிக்கொண்டே உள்ளவர்களுக்கு செல்லும்படியாக செல்போன் எல்லாரும் வைத்திருக்கிறார்கள். இப்படி எவர் தகவல் சொன்ன செல்போனை எப்படி மாட்டாடுத்தானே உண்டாரு. And what are they achieving? என்னத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்? வளையம் சாதிச்சுனாரு. They are bigger babblers today than ever before. இதுக்கு முன்பு இருந்ததை காட்டிலும் அதிகமாக உளறுகிறவர்களாக தான் ஆகி போனார்கள். அந்த முந்து கண்டு இப்படியே பெத்த வாகுடுகாயிலாயாரு. Nothing really achieved. ஒன்று உண்மையாக சாதிக்கப்படவில்லை. நிஜங்க சாதிச்சதே இல்லை. எக்கட ஹியர் இங்கே இக்கட wherever Paul went. பவுல் எங்கு சென்றாலும் பவுல் வெளியே சொன்ன எல்லா the Holy Ghost said. பரிசுத்த ஆவியானவர் சொன்னார். பரிசுத்தாத்ம செப்பாடு Paul. பவுலே பவுலா tighten your belt. நீ உன்னை கட்டிக்கொள். பொதுப்பு ஜீவிதாண்டி ஜீவிச்சு. gird on your spiritual armor. உன்னை ஆவிக்குரிய வஸ்திரமே உடுத்திக்கொள். நீ ஆத்மீயமைனటువంటి ஆயுதங்களை தரிச்சு. worse times than ever before are ahead. இது முன்னால் இருந்த காட்டிலும் மோசமான வேளைகள் முன்பே இருக்கிறது. இంకా பயங்கரமான நீ கூட காத்துக்கொண்டு உன்னவி. don't bat an eyelid. நீ பின்னே திரும்பி பார்க்காதே. I am with you. நான் உன்னோட இருக்கிறேன். நீ பயப்படுவது நான் நீக்கு தோடுக வந்தானோ. that was faith. அதுதான் விசுவாசம். அது விசுவாசமோ? what is faith today? ஆனால் இன்னைக்கு விசுவாசம் என்றால் என்ன? இன்னட விசுவாசம் ஏமிட்டி? nothing. ஒன்றுமே இல்ல. ஏமே இல்லை. my dear friends, அன்பானவர்களே, please நேத்லாரா, some people have gotten to call the broad way the narrow way. இந்த விசாலமான வழியை இடுக்கமான வழி என்று சொல்லும்படியாக இன்னைக்கு மக்கள் ஆரம்பித்து விட்டார்கள். கொஞ்சமந்த விசால மார்க்கம் இருக்கு மார்க்கம் பிலிஸ்தனர். they want the narrow way taken out of the way their path altogether. அவருடைய வழிகளை விட்டு இந்த இடுக்கமான வழியை முற்றிலும் எடுத்தறிய விரும்புகிறார்கள். வள மார்க்கம் இருக்கு மார்க்கம் லேக்கண்டா உண்டலன கோரத்துனார். give me the broad way and call it the missionary way. எனக்கு விசாலமான வழியை தா அது மிஷனரி வழி என்று அழைத்துக்கொள் என்கிறார்கள். விசால மார்க்கம் நிச்சயம் மிஷனரி மார்க்கம் சொல்லுங்கள். everything is so false. எல்லாமே போலியாக பொய்யாக போய்விட்டது. அந்த தப்புகா உள்ளது. not at all true to God's word or to life. தேவனுடைய வார்த்தைக்கு ஜீவனுக்கு ஒத்ததாக ஏதும் அங்க இல்லை. வாக்கியம் பட்ல யதார்த்தங்கள் லேது, ஜீவிதம் பட்ல யதார்த்தங்கள் லேது. when they wanted to stone me in one spot, ஒரு இடத்திலே என்னை கல்லெறிந்து கொல்ல அவர்கள் முயற்சித்த பொழுது, ஒரு ஸ்தலத்திலே வாழ்ந்த ராள் தீசுக்கு கொட்டலனுக்குனார். in manipur, மணிப்பூரிலே, மணிப்பூர்லோ, i said, நான் சொன்னேன், நான் சொன்னேன், the work of God must be established here. inge devuni uliyam sthapikkapattaga vendum enu sonne. ikkada devuni seva sthapinchabadalanu cheppanu. there you will see some of our brothers laboring and winning souls. அங்கு நம்முடைய சோதர சிலர் உழைத்துக் கொண்டு ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணிக் கொண்டு இருப்பதை நீங்கள் காண முடியும். அவர்கள் சோதர பிரயாசப்படுத்த ஆத்மாவை சம்பாதித்து உள்ளனர். because God showed me here. இங்கே என்பதாக தேவன் தெளிவாக என்னை காட்டியதினாலே இக்கடான தேவன் செப்பார் காபட்டி. build a commodious hall. ஒரு பெரிய ஜப அரங்கை கட்டி இந்த இடத்தை தேவன் எனக்கு காட்டியதினாலே ஒரு விசாலமான ஹால் இக்கட நிர்மிச்சு. I gave it to some of the local engineers. அங்குள்ள உள்ளூர் இன்ஜினியர்களுக்கு அதை நான் கொடுத்தேன். ஆ பணி ஸ்தானிக இன்ஜினியர்களுக்கு அப்ப செப்பேனு. when I saw the structure, நான் இந்த கட்டிடத்தின் அமைப்பை பார்த்த பொழுது, ஆ தரவாத நிர்மாணம் நீ சுச்சினப்படு, I said, this is pure, very inadequate. pull it down. ஓ இது போதுமானதாக இல்லை, இடித்து போடுங்கள் என்று சொல்லிவிட்டேன். இது சரிபாது காபட்டி நீ கூச்சவேமன்னானு. and one of our brothers, a civil engineering professor, நம்முடைய சகோதரர் ஒருவர் சிவில் இன்ஜினியரிங் ப்ரொஃபஸராக இருக்கிறவர், மன சிவில் இன்ஜினியரிங் ப்ரொஃபஸர் சகோதரர் லோகர், I said, they dig new foundation. புதிய ஆசீர்வாதங்களை தோண்டுங்கள் என்று சொன்னேன். கொத்த பண்ணதும் திரவுதான் செப்பேன். the local people said, this is the way we build our houses. ஓ எங்களுடைய வீடுகளை இவ்விதமாக நாங்கள் கட்டுவது வழக்கம் என்றார்கள். ஸ்தானிகள் அன்னார், ஈ விதங்கானே மா இல்லு கட்டுக்குண்டாமண்டி. I said, no. நான் சொன்னேன், இல்லை. ஏதான் செப்பேன் நேனு. the wind, strong wind will blow it down. பலத்தை காற்றதை கீழே இடித்து தள்ளிவிடும் என்றே. பலமான காலி வீசித்து படிபோத்தி. friends, நண்பர்களே, மேத்திலாரா, you know, to be a true witness you need faith. உண்மையான சாட்சியாக இருப்பதற்கு உங்களுக்கு விசுவாசம் தேவை. நிஜமான சாட்சி உண்டாரு, உங்களுக்கு விசுவாசம் காவாலி. you see, there is something enduring.
In true faith. உண்மையான விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் தன்மை என்று ஒன்று இருக்கிறது. நிஜமான விசுவாசத்திலே நிலைத்து உண்டேது உள்ளது. I continue unto this day, says St. Paul. பவுல் சொல்கிறார், இந்நாள் வரைக்கும் நான் இவ்விதமாக தொடர்ந்து இருக்கிறேன் என்பதாக. காபட்டி நான் நேற்று வரைக்கும் நிலைத்து உண்டானே பவுல் செப்துனாரு. Witnessing both to small and great. சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சியிட்டு வருகிறேன் என்று சொன்னார். அல்புலக்கனும் கண்ணுலக்கனும் சாட்சி வச்சுட்டு. If you turn to the 22nd chapter of Acts. 22nd அதிகாரம் அப்போஸ்தல காரியம் 22nd அத்தியாயமும் 22nd chapter அப்போஸ்தல 22nd அத்தியாயமும் 15th verse 15th வசனம். What is the word that he heard? அவர் கேட்ட வார்த்தை என்ன? ஆயன வினின மாட ஏமிட்டி? Thou shalt be his witness unto all men. சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் நீ இருப்பாய். சகல மனுஷன் எதிர்த்து ஆயனுக்கு சாட்சியாய் உந்துவு. Of what thou hast seen and heard. நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து. நீ கண்ண வாட்டினி குறிச்சியோ விண்ண வாட்டினி குறிச்சியோ. From the 17th verse. 17th வசனம். And it came to pass that when I was come again to Jerusalem, even while I prayed, I was in a trance and saw him saying unto me, Yana Dirishiyadainde avare darisithen avare ne nokki paravasudanai prabhuvan suchithuni, make haste, get you out quickly out of Jerusalem. நீ தாமதமனாமல் சீக்கிரமா எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார். நீ புறப்பட எருசலேமை விட்டு சீக்கிரமாக வெள்ளமு. For they will not receive that your thy testimony concerning me. நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் குறித்து நீ சாட்சியம் வார் அங்கீகரிப்பன நாத்தோ செப்பேனு. And I said, அதற்கு நான், அதுக்கு நேனு, Lord, they know that I imprisoned and beat in every synagogue them that believed on you. உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களே, நான் காவலில் வைத்து ஜபாலங்கள் அடித்ததையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்களே. பிரச சமாஜ மந்திரமலோ நீ எந்த விசுவாசம் சுவார் என் சரசாலோ வேசனன் வரைக்கும் பாக. And the blood of your martyr, when the blood of your martyr Stephen was shed. உம்முடைய சாட்சியாக சேவருடைய ரத்தம் சிந்தப்படுகிற போது, நீ சாட்சியான ஸ்டெஃபன் ரத்தம் சிந்தப்படினப்படி, I was standing by consenting to his death. நான் அருகே நின்று அவனுடைய கொலை செய்வதற்கு சம்மதித்து, நேன் கூட தக்கர உண்டி அதுக்கு சம்மதிச்சானு. And kept the raiment of them that slew him. அவனை கொலை செய்தவனுடைய வஸ்திரங்களை காத்துக் கொண்டிருந்ததும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றே. அதன் சம்பின வாரி வஸ்திரங்களுக்கு காவல் உண்டான. And he said to me, அதற்கவர், அந்துக்காயனா, depart, நீ போ, வெள்ளமு, for I will send you far hence unto the Gentiles. நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார். என் தூரமாக அனுப்பின யாத்துக்கு நீ பம்புதுன்னு நான் சொன்னேன். All right, these men know that Messiah is coming. இந்த மேசியா வருகிறார் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்திருக்கிறார்கள். விஷயம் இவ்வளவு செய்தியோ இவர்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை. அது நீ வர்த்தமான அங்கீகரிச்சிடும் லேது. When you tell them that Jesus is the promised Messiah. வாக்கு பண்ணப்பட்ட மேசியாவாக இயேசு இருக்கிறார் என்று அவர்கள் சொல்லும் பொழுது, வாக்குதான் செய்வன மெசே இயேசு என்று செப்பினப்படு. All right. சரே. சரே. I will send you to those who have never heard. ஒருபொழுதும் இதுவரை கேட்டிருந்த அந்த ஜனங்கள் என்னை அனுப்ப போகிறேன். என்னோட வினன் வாரத்துக்கு நான் பப்புத்தானோ. Of any Messiah or any Redeemer or any redemption from sin. பாவத்திலிருந்து மீட்பு ரட்சிப்பு கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ரட்சகரை சொல்ல, என் மெசேஜ் குறிச்சு வாழ வினலேது, என் பாப்பு நினைச்சு விடுதலை இச்சை வக்தி குறிச்சு வாழ வினலேது. I will send you far hands. தூரமா அனுப்புவேன். நான் தூரங்கா பம்பிஸ்தானோ. Now you know your feeling. உங்களுடைய உணர்வுகள் உங்களுக்கு தெரியும். நீ பாவம் என்று நீங்க தெரிசு. Oh, you like your own town, your own comforts. உங்களுடைய சொந்த பட்டினம் சௌகரியங்கள் தான் உங்களுக்கு பிடிக்கும். நீ சொந்த ஊர் நீ சொந்த சௌகரியால். I have been a stranger and a pilgrim. நானோ பிரயாணியாகவும் அந்நியனாகவும் இருந்து வருகிறேன். நான் யாத்திரிகனாக பிரயாணிகனாக உண்டு உண்ணானு. I've lived in very strange beds. வினோதமான படுக்கைகளிலே படுத்து அவிதமாக வாழ்ந்து வந்திருக்கிறேன். அபரிச்சிதமான ஸ்தலங்களில் படுத்துக்கொண்டானு. And I have slept in airports. விமான நிலையங்களிலே இரவு தூங்கி வந்திருக்கிறேன். தரையிலே விமானாசிரியர் நேரம் மீது பண்ணுக்குந்தானு. All those things are not very relevant and not very wonderful. அவைகள் ஒன்றும் பெரிய அற்புதமான தியாகங்கள் இல்லை. அவன்னி கொப்பகையும் காது. நீ வாட்டின் பட்டించుకోలేదు. But ஆனால் கானி
You know, why is it that the gospel does not reach every remote area? ஏன் மூலையான ஒவ்வொரு இடத்திற்கும் சுவிசேஷம் எட்டாமல் இருக்கிறது? எதுக்கு பிரதி மாறு மூலக்கு சுவாத்த வெள்ளடும் லேது? If Paul had only said, பவுல் மட்டும் இப்படி சொல்லிருந்தால், பவுலே கணக்கு விதங்க செப்புண்டே, Lord, I like to be amongst familiar people. எனக்கு பழகி போன ஜனங்களோடே நான் இருக்க விரும்புகிறேன் ஆண்டவரே. பிரபுவா நான் தெரிஞ்சு வள மாதிரி இருந்தோம் நான் இஷ்டம். Nice civilized people. நாகரிகமடைந்த நல்ல மக்கள் இவர்கள். நாகரிகத்தில் வாரி மச்சு. Not people who are likely to kill me or stone me. என்னை கலறிந்து கொல்ல மாட்டாத அப்படிப்பட்ட ஜனங்கள் இவர்கள். நான் சம்பேவாரு காது நான் ஆள் வேசேவாளு காது. No. இல்லை. லேது. He didn't come out with some conditions. சில நிபந்தனைகளை அவன் வந்து சொல்லவில்லை. ஆனா தேவனுக்கு சரத்துல பெட்டலேது. I will send you far. தூரமாய் உன்னை அனுப்ப போகிறேன். என்னை தூரங்க பம்பிஸ்தானு. I heard of a girl. ஒரு பெண்ணை குறித்து கேள்விப்பட்டேன். ஒரு அம்மாயின் குறித்து விண்ணானு. And she dares to tell her husband. அவருடைய புருஷன் இடத்திலே இதை சொல்ல அவள் துணிகிறாளா? ஆமே தைரியம் தன் பர்த்தக்கு. I don't like that big city. அந்த பெரிய பட்டணம் எனக்கு இஷ்டம் இல்லை. ஆ பெரிய பட்டணம் எனக்கு இஷ்டம் லேது. Oh, any other place I will join you. மாச்ச இந்த இடத்துக்கு சென்றாலும் நான் உன்னோட சேர்ந்து கொள்வேன். இன்னும் இங்க எக்கடும் அக்கடும் எனக்கு வஸ்தா. What a shame. என்ன வெட்கம் இது. எலாண்டி அவமானகர பரிஸ்தி. And I must confess, I too was at that wedding. நான் இதையும் சொல்ல வேண்டும், அந்த திருமணத்திலே நானும் இருந்தேன். ஆ பெண்ணில் நான் கூட உன்னு செப்துனானு. I'm sorry, lack of discernment, I suppose. பவுத்தறிய முடியாத நிலையில் இருந்தேன், அதை குறித்து வருத்தப்படுகிறேன். நாக்கு விவேச்சன் லேதேமோ, க்ஷமின்சண்டி. But the father of that girl, அந்த பெண்ணுடைய அப்பாவோ, அதே அம்மா யொக்க தன்றி, was a man of such sterling character. அவ்வளவு அற்புதமான குணசீலத்தை கண்ட ஒரு மனிதன். சில அற்புதமானவர் சீலம் கலிகின வாரு. A man who would do anything for Jesus. இயேசுவுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கிற ஒரு மனிதன். ஆனா இயேசு கொருக்கு ஏதேனும் செய்யகலரு. Are we going to produce such sons and daughters? அப்படிப்பட்ட குமார குமாரத்திகளை தான் நான் உருவாக்க போகிறோமா? அலாண்ட குமாரனு குமாரத்தில மனம் சித்தம் செய்யபோதுனாமா? Or are we going to fit into the book of Acts? இல்லை அப்போஸ்தல நடவடிக்கைக்கு உட்பட்டு நாம் வாழ போகிறோமா? அப்போஸ்தல காரியல மனம் எமட போதுனாமா? My dear people, அன்பானவர்களே, பிரியரா, don't let anybody be satisfied with the work we are doing. நாம் செய்கிற ஊழியத்தோடு சுயதிருப்தி அடைந்து யாரும் இருக்க வேண்டாம். மனம் சேர்த்துன சேவை எவரும் கூட சந்திருப்தி பொந்தக்கூடும் காக்க. I am justly dissatisfied. நாம் நியாயமானபடியே திருப்தி ஏற்றவனா இருக்கிறேன். நாய கசந்திருப்தி நியாயமானதே. I say I am not like Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை போல நான் இல்லையே என்று சொல்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவை போல இல்லை என்று சொல்கிறேன். When I present the living Savior. ஜீவனுள்ள ஆத்துமை ரட்சகரை நான் அறிவிக்கும் பொழுதே. என் பிரபு இயேசு சஜீவனுடைய ரட்சகனுக்கு குறித்து சொல்லப்படும். The judges of this world must tremble. இந்த உலகத்தின் நீதிபதிகள் நடுங்க வேண்டும். இந்த லோக நியாயமூர்த்திகள் வணக்காலி. The powers of this world should be shaken. இந்த உலகத்தின் அதிகாரங்கள் அங்கு நடுக்கமடிக்க வேண்டும். இந்த லோக அதிகாரங்கள் அவை செலின்சாலி. Unrighteousness must flee before the preaching of God's word. தேவனுடைய வசனத்தை பிரசங்கிக்கும் பொழுது அநீதியானது விலகி ஓட வேண்டும். தேவனுடைய வாக்கியத்தை போதிக்கும்போது அவநீதி பாரிபோவாலி. Such is the gospel. அதுதான் சுவிசேஷம். அலாகுంటது சுவார்த்தனேதி. And what are we doing? அரலோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதை மனம் ஏன் చేస్తున్నాము? A debilitated and enervated work. அப்படியே பலவீனமான சுருங்கி போன ஒரு ஊழியா. பலஹீனமான குறுங்கி போயின சேவா. A feeble faith. ஒரு பலவீனமான விசுவாசம். பலஹீனமான விசுவாசமோ. People who specify comforts and these requirements. இது வேண்டும் அது வேண்டும் சௌகரியம் வேண்டும் என்று சொல்கிற மக்கள். ஈ சௌகரியாலு காவலன் செப்பேவாரு. No unconditional discipleship. நிபந்தனையற்ற சீஷத்துவம் ஏதும் இல்லை. பேஷரத்துகா சிஷ்யரிக்கம் லேது. Yet the cross of Jesus. கிறிஸ்துவின் சிலுவை எண்ணையிலே. அது கிறிஸ்துவின் சிலுவை தகர. You will only have unconditional discipleship. நிபந்தனையற்ற சிஷ்யத்துவத்தை மட்டுமே நீ கொண்டிருப்பாய். ஷரத்துலேன் சிஷ்யரிக்கம் நீக்குண்டுந்தி. Under modern preaching. நவீன பிரசங்கத்தின் கீழே நேற்று வாக்கிய விதானமோ. We produce lily pushions. நாம் சித்திர குள்ளர்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம். மன மருகுஜலம் தயார் செய்யுன்னாம். Spiritual lightweights. ஆவிக்குரிய மெலிந்து போன மக்கள். ஆத்மீயங்க பணிக்கிறானுட்டு வாரினி. That young man Kartar Singh. கர்த்தார் சிங் என்ன அந்த பாலிபலன். கர்த்தார் சிங் என்ன யோகோடு. I don't know what moved him to go
to Tibet. திபெத்துக்கு செல்லும்படியாக அவனை ஏதுதான் ஏவியதோ எனக்கு தெரியவில்லை. ஆயன திபெத் வெல்டானுக்கு ஏன் பிரேரேபிச்சின்னு நாக்கு தெரியுது. When he was sentenced to die for the act of preaching in Tibet. திபெத்திலே பிரசங்கித்த குற்றத்திற்காக அவன் மறிக்க வேண்டும் என்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பொழுது. திபெத்லோ வாக்கியானை போதிச்சினதுக்கு அவனுக்கு மரண சிக்ஷை விதிக்கப்பட்டபொழுது. He was condemned. அவனை ஆக்கினிக்கலா தீர்க்கப்பட்டார். ஆயன தோஷிகா செய்யப்படினாடு. And he was sown into the skin of a wet yak. A wet yak skin. ஒரு மாட்டின் அந்த ஈர தோலின் கீழே உள்ளே வைத்து அவன் தைக்கப்பட்டான். அடவி பரே யொக்க சர்மம்லோனி குட்டப்பட்டாடு. And the quality of that torture was intended to squeeze a man dead. அந்த உபத்திரம் எவ்விதமாக இருந்ததென்றால் அந்த உள்ளே இருக்கிற மனிதனை அப்படியே நசுக்கி கொண்டு போட்டுவிடும். அத்தனை தேகாணி நலிப்பி வேசி சம்பேட்டுவண்டி சித்திரஹிம்ச அதி. சோ எனவே கபட்டி when he was put out in the sun and the yak skin was shrinking avan veilile podapatta bolude inda tholanadu surunga aarambitha bolude aina endlo pettinappudu aa charmam emo kurungi pothu unnappudu he put out his said release my hand sonar inde kaiye mattu veliye veyinga na chethini bayata vettamani adigadu and he wrote on the fly leaf of his bible அவருடைய பைபிளில் இவ்விதமாக அவர் எழுதினார் அந்த பைபிள் காகிதம் மீது விதங்க ராசாடு இஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் குட் டை ஃபார் எ சின்னர் அந்த தைக்கப்பட்டார் ஆ சர்மம் உள்ள வயசு மல்லா தன் குட்டாரு அண்ட் இன் தி மிட்ஸ்ட் ஆஃப் திஸ் சஃபரிங் ஹி வாஸ் பிரேசிங் காட் அவருடைய பாடுகளின் மத்தியில் தேவனை துதித்துக் கொண்டிருந்தார் ஆ சித்திர ஹிம்சல்லோனே தேவனை சுத்திஸ்து உண்டினாடு தே கட் ஆஃப் ஹிஸ் டங் அவருடைய நாக்கை வெட்டி போட்டார்கள் அது நாலு கோசேசாரு அண்ட் யெட் வித் ஆல் வித் தட் injury he still maintained a glowing praising countenance onalum kude apdi pada balavinathu mathiyilo prakashamana oru saachiye mugathai kondavara irundar alanti baadalo kuda aina mukham chirunavutonu santoshanga unnadi and died avidamaga marita chani poyaru but the presiding priest or lama the judge anga needivadiya irunda and lama thalaivara irundava da nirvahinchinatundi lama nyayamurthi he said what did this dead man write in the or the dying man write sathu poginirunda bolude indha manidhan enna theelidinaan endru ketta ee chanipogumundi vyakti em rasadu ani adigadu he read it adhe avar vaasithargal danna chadivadu and then read the new testament adhan perage avar andha pudhiya erpaade vaasithar adharatha kotha nibandhana chadivadu he became the next martyr for jesus yesuvukaga adutha ratha saachiya indha lama maarinar yesu koraku aa tarvata hatsaakshi ayipoyinadu my dear friends our sickly kind of poor witness anamaniya vyadhi padita eleyana and saachi vyadhigrasthamana balahinamana saakshi it does no justice at all to Jesus Christ yesu christuke samandhamattadaga yetadaga edum illa yesu christuke entha varaku nyayam cheyadam ledu friend nanmane snehituda believe me ene number nanu namo I too am guilty. நானும் குற்றவாளியா தான் இருக்கிறேன். நான் கூட தோஷினே. Can you and I say, நீ நான் we continue to this day. இன்னால் வரைக்கும் இவ்விதமாய் தொடர்ந்து செய்கிறோம் என்பதை நீயும் நானும் சொல்ல முடியுமா? நேற்று வரைக்கும் நீவும் நேனும் கொனசாகுனமனு சொல்லலமா? Witnessing both to the small and great. பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் சாட்சியிட்டு நான் வரைக்கும் வருகிறேன் என்று அல்புலுக்கு கண்ணுக்கு சாட்சியம் செப்தூ. Until they fall before the nail pierced feet of Jesus. ஆணி கடவப்பட்ட இயேசுவின் பாதங்களுக்கு முன்பாக அவர் விழுகிற வரைக்கும் மேக்கு கொட்டப்பட்ட இயேசு பாதாள மீது வாழ்ந்து படை வரைக்கும் May God have mercy on you and me. தேவன் தாமே உங்கள் மேலும் என் மேலும் இரக்கமாக இருப்பாராக. தேவன் நின்று நன்னு கருணிச்சுனுகாக That we may not be just this kind of chatterboxes. வெறுமாயாடிகளாக பேச்சு பேசுகிறவர்களாக நாம் இல்லாதிருக்கும்படியாக மனமேத வாகுல்காய் இல்லாக உண்டக்கொண்டா full of hot air. வெறும் காற்றுதான் கள்ளபொல்லி கப்பூர்லன்னு செப்புக்குட்டு No real love or devotion.
உண்மையான அர்ப்பணிப்போ அன்பு சென்னிலாய் நிஜமான பக்தி ஆசை லேக்குண்டா as strangers to New Testament disciples புதிய ஏற்பாட்டின் சீஷத்துவத்துக்கு அந்நியர்களாக நூத்தன நிபந்தன சிஷ்யர்களுக்கு கொத்த வாழமுங்க may God save us from that false tense அப்படிப்பட்ட போலியான நிலையிலிருந்து தேவன்தாமே நம்மை காப்பாற்றுவாராக அலாண்டி தப்புடு மெட்டு நுஞ்சி பிரபு மனலை காப்பாடுங்க காக்க let us pray நாம் ஜெபிப்போம் பிரார்த்தனை செஸ்குந்தாம் let us pray நாம் ஜெபிப்போம் பிரார்த்தனை செஸ்குந்தாம் Oh Lord our God. Oh ingalandavaragi devane. Oh devama prabhuva. We don't want to be false professors. ஆண்டவரே நாங்கள் பொய்யாக பேசுகிற மக்களாக இருக்க விரும்பவில்லை அப்படிங்க பிரகடனிச்சு வரங்குண்டமா looking for an easy ride and a comfortable way of life எளிமையான சௌகரியமான வாழ்க்கை பாதையை பார்க்கிறவர்களாக சௌக்கியவந்தமான ஜீவிதம் கொர்க்க எதிர சூஸ்து fine sponsors giving us this and that இது எதுங்களை தருகிற நல்ல உதவி செய்கிற மக்கள் தாத்தலமா கதி இஸ்து உண்டே Lord God ஆண்டவராகிய தேவனே தேவாமா பிரபுவா yet Jesus the maker of heaven and earth died for me avanthi bhumi undaki yesu christ enakaga marithirpar enda bhumi akasam srishtikarta yesuna koru chenipoy undaga whatever can I ever do to repay him அவருக்கு என் கடனை திருப்பி My debt of love என் அன்பின் கடனை நான் திருப்பி செலுத்தும்படியாக எதை செய்வேன் நான் பிரேம ருணான் தீர்த்துக்கொண்ட நான் ஏன் இவ்வகலனோ ஏன் செய்யகலனோ ஓ மை ஃபாதர் ஓ என் பிதாவே ஓ நா தன்றி We don't want false Christianity ஆண்டவரே திருட்டு கிறிஸ்தவ பக்தி எங்களுக்கு வேண்டாம் இன்னைக்கு கிறிஸ்தவமா கக்கர்லேது Forgive us oh Lord எங்களை மன்னியும் ஆண்டவரே மங்களை க்ஷமிச்சண்டி பிரபுவா Give us a new heart ஒரு புதிய இருதயத்தை தாரு மக்கள் நூத்தன ஹதயம் இவ்வாண்டி True discipleship உண்மையான சீஷத்துவத்தை தாரு நிஜமான சிஷ்யரிக்கமோ We want to be your faithful witnesses உம்முடைய உண்மையுள்ள சாட்சிகளாக நாங்கள் இருக்க விரும்புகிறோம் நீங்க நமக்குமே சாட்சிகள் கொண்டு கோருச்சுனாமோ Come wind come weather என்ன சூழ்நிலை வந்தாலும் எலாண்டி சிக்கன் எலாண்டி வாதாவரணம் We want to be true to you Lord Jesus ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க விரும்புகிறோம் பிரபு இயேசுவே மீ பட்ட யதார்த்தம் உண்டாமோ Witnessing both This is a small and great. சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி சொல்கிறவர்களாக அல்புலகர்களுக்கு சாட்சியம் இஸ்து Washing our brother's feet. எங்களுடைய சகோதரனுடைய பாதங்களை கழுவுகிறவர்களாக மா சகோதரி பாதால் கடுகுத்து Loving the unlovely. நேசிக்க கூடாதவர்களை நேசிக்கிறவர்களாக பிரேம கலகன வாரி பட்ல பிரேமனு சொல்லு Redeeming the lost. இழந்து போனவர்களை ரட்சிப்பிலே நடத்துகிறவர்களாக நசிச்சு போயினவரை ரட்சிஸ்து Save us from false dealers. Discipleship ஆண்டவரே பொய்யான சௌகரிய சீஷத்துவத்தின் தன்மையிலிருந்து எங்களை காப்பாற்றியருள் சௌக்கியம் கொடுக்கிற தொங்க சீஷருக்கு நுஞ்சு காப்பாடண்டி Now Lord hear our prayer பொழுது எங்கள் ஜெபத்தை கேட்டதில்லை பிரபுவாமா பிரார்த்தனால் And bless the people that are going இக்கட நுஞ்சு வெளிச்சுன்ன வாரி மீர் ஆசீர்வதித்தருள் வெளிச்சுன்ன வாரி மீர் தீவின்சண்டி In Jesus name இயேசுவின் நாமத்திலே கண்டினியூ இன் பிரேயர் ஜெபத்திலே தொடர்ந்து இருங்கள் பிரார்த்தனையில் கொண்டாகண்டி தோஸ் ஹூ ஃபீல்